Hello viewers, welcome to Beauty Cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஜீரா mint lemonade எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த சம்மருக்கு ஏத்த ஒரு சூப்பரான நம்ம ட்ரிங்க் தான் ரெடி பண்ண போறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஹெவி வெயிட்டட் pan எடுத்துர்க்கேன். ஒரு சாஸ் pan எடுத்துக்கோங்க. அதுல நம்ம 1 டேபிள்ஸ்பூன் ஜீராவை ஆட் பண்ணிக்க போறோம். அதாவது சீரகம். சோ இதை நம்ம லோ ஃப்ளேம்லயே ஸ்லோ ரோஸ்ட் பண்ணிக்க போறோம். So இந்த 1 டேபிள்ஸ்பூன்ல நம்ம 2 கிளாஸ் ட்ரிங்க் ரெடி பண்ணலாம். சோ 2 பேருக்கு நீங்க 1 டேபிள்ஸ்பூன் ஜீரகம் எடுத்துட்டா போதும். சீரகம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்க போறோம். தண்ணி ஆட் பண்ணி இது நல்லா பாயில் ஆக விடுங்க. சோ இந்த 1 கிளாஸ் வாட்டரை வந்து ஹாஃப் கிளாஸா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம பாயில் பண்ணிக்க போறோம். இது நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சர் பிளெண்டர்ல போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இதை நல்லா blend பண்ணியாச்சு. இதையே நம்ம இப்போ கோர்ஸாக தான் blend பண்ணியிருக்கோம். ரொம்ப பவுடராக இது blend ஆகாது. ஸோ இதை நம்ம ஒரு கிளாஸில் எடுத்து வச்சுக்கலாம். வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஒரு டைரெக்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கான்சன்ட்ரேட்டட் ஜீரா வாட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு சைடில் வச்சிடலாம். ஸோ நல்லா ஆறிடும். நெக்ஸ்ட்டு நம்ம ஜீரா லெமனேட் பண்ணுற ப்ராசஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம ஒரு மிக்சர் பிளெண்டரில் ஹாஃப் ஸ்லைஸ் லெமனை ஸ்க்வீஸ் பண்ணியிருக்கோம். அதாவது 2 டேபிள்ஸ்பூன் லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன் நான். நெக்ஸ்ட் இது கூட நம்ம ஹாஃப் கிளாஸ் கான்சன்ட்ரேட்டட் ஜீரா வாட்டர் எடுக்க போகிறோம். அதாவது இந்த சின்ன கிளாஸில் நம்ம இதில் பாதியும் எடுத்துக்க போகிறோம். இது கூட கோல்ட் வாட்டர் ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம ஒரு கிளாஸ் சோடா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இது கூட நம்ம 3 டேபிள்ஸ்பூன் சுகரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லிட் க்ளோஸ் பண்ணி ஹை ஸ்பீடில் நல்லா blend பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக ஜீரா லெமனேட் ரெடி பண்ணியாச்சு. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம பாடியை ரொம்ப கூல் ஆகும் இந்த சம்மருக்கு. அண்ட் ரொம்பவும் குளிர்ச்சியான ட்ரிங்க்கு தான் இது. நெக்ஸ்ட்டு நம்ம மின்ட் லெமனேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுவும் ரொம்ப சிம்பிளான அண்ட் ரொம்ப குளிர்ச்சியான ட்ரிங்க்கு தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஹாஃப் ஸ்லைஸ் லெமனை ஸ்க்வீஸ் பண்ணிக்கிறோம். அதாவது 2 டேபிள்ஸ்பூன் லெமன் ஜூஸை நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் இது கூட நம்ம 3 டேபிள்ஸ்பூன் சுகரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கை நிறைய புதினாவை எடுத்துருக்கோம். நிறைய புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஃபைனலாக இது கூட நம்ம ஒரு கிளாஸ் சோடா ஒரு வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டு வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. அகைன் இதையை நம்ம ஹை ஸ்பீடில் blend பண்ண போகிறோம். ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான மின்ட் லெமனேட் ரெடி ஆயிடுச்சு. இந்த
ட்ரிங்க்கும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்ட் ஆகுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டி அண்ட் ரொம்ப ஃப்ளேவர், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ளேவர் இருக்குது இந்த லெமனேடில். ரொம்ப சிம்பிளான 2 லெமனேட் நம்ம இன்றைக்கி பார்த்தோம் சம்மருக்கு ஏற்ற மாதிரி. அண்ட் இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஆட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பியூட்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.